Hi friends, welcome to my channel. என் பேர் ஷோபனா. நான் வந்து ஒரு குடும்ப தலைவி, ஒரு குழந்தையோட அம்மா, ப்ளஸ் நான் வந்து டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட். நான் வந்து புதுசாக இப்போ தான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு 1 hour தமிழ் படிச்சுட்டு அதுக்கு அப்புறம் 1/2 hour வந்து பாலிட்டி படித்தேன். பாலிட்டியில் 10th பாலிட்டி இந்திய அரசியலமைப்பு படித்தேன். படிச்சுட்டு டைம் வந்து 6 o'clock ஆக போகுது. பொழுது நல்லா விடிஞ்சிருச்சு. புக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் வந்து வயலுக்கு போனோம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் வயல் தான், அதில் வந்து வெண்டைக்காய் போட்டிருந்தோம். வெண்டைக்காய் வந்து டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து பறித்து எடுத்துகிட்டு வரணும். அதனால் வயலுக்கு கிளம்பிட்டோம், நானும் என் பையனும். மார்னிங் ஒரு 5:30 ஒரு 6 o'clockலாம் கரெக்டாக கிளம்பிட்டோம். அவனும் நானும் நடந்து போயிட்டோம். கொஞ்சம் நடந்து போகிற டிஸ்டன்ஸ் தான் எங்கள் வயல் வந்து. மார்னிங்கில் ஒரு சின்ன வாக்கிங் நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும். என் பையனுக்கு வந்து அது ரொம்ப பிடிச்சிருச்சு. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போகவும் ஜாலியாக அவர் போவார். வயலுக்கு முன்னாடி எங்கள் அக்கா வீடு இருக்குது. எங்கள் அக்கா வீடும் வயலும் ஒன்றா தான் இருக்கும். எங்கள் அக்கா வீட்டுக்கு பின்னாடி தான் வந்து வயல். அவன் வந்து அக்கா வீட்டுக்குள்ளே போகிறான், நான் வந்து வயலுக்கு போகிறேன். நான் திரும்பி வரும்போது கூப்பிட்டு வந்துடுவேன். ரெண்டு நாளாக மழை பெஞ்சு அன்றைக்கி வந்து காலையில் புல்வெளியில் நல்லா பனித்துளி வந்து இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. காலையில் வயலுக்கு போகிறவங்களால் மட்டும்தான் இதெல்லாம் பார்க்க முடியும். ரொம்ப அழகான காட்சி. இது வந்து எங்கள் வெண்டைக்காய் தோட்டம். வெண்டைக்காய் காய்ச்சிருந்தது. காலையில் மார்னிங் வியூ வந்து எங்கள் வயலில் ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. பாருங்கள். வெண்டைக்காய் வந்து ஒடிக்கிறேன். என்னோட ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி கையில் க்ளவுஸ்லாம் போட்டிருக்கேன், பார்க்காதீங்க. அந்த வெண்டைக்காய் செடி வந்து ரொம்ப அரிக்கும், அதனால் க்ளவுஸ் போட்டு நாங்கள் பறிக்கிறோம். வெண்டைக்காய் உடைக்கிறது வந்து ரொம்ப ஜாலியாக இருக்குங்க. அந்த சவுண்டு, அந்த உடைக்கிற சவுண்டு வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். வெண்டைக்காய் எல்லாத்தையும் உடைச்சி முடிச்சிட்டோம். வீட்டுக்காரரும் எங்கள் அத்தையும் தூக்கி விட்றாங்க. வீட்டுக்காரர் வந்து எடுத்துகிட்டு போகிறாரு. இது அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு கடையில் கொடுத்துடணும். பூ பாருங்கள், நாங்கள் வரும்போது பூவே இல்லை. இப்போ வெயில், அன்றைக்கி 2 நாள் கழித்து மழை பெஞ்சு 2 நாள் கழித்து வெயில் அடிக்கும். நல்லா பூ சூப்பராக பூத்து இருந்துச்சு. எல்லா பூவும் நல்லா அழகாக பூத்து இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு கடையில் பார்க்க. நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். என் பையன் ஓடுறான். அவங்க அப்பா பைக்கில் ஏறுறதுக்காக வேகமாக ஓடுறான். எங்கள்
அக்கா வீட்டில் ஒரு செம்பருத்தி செடி இருக்கும். அந்த பூ வந்து ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக எனக்கு பூனாலே ரொம்ப பிடிக்கும். 8 மணி ஆயிடுச்சு. நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். டிஃபன் ரெடி பண்ணுறேன். டிஃபன் ரெடி பண்ணிவிட்டு எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்டு சாமி கும்பிட்டு சாப்பிட்டு அவர் வந்து வேலைக்கு கிளம்பிட்டார். நான் வந்து சாப்பிட ஒரு 9:30 ஆயிடுச்சு. சாப்பிட்டு சாம்பாரும் தோசையும் தான் எனக்கு வச்சு, அவங்களுக்கு இட்லி எல்லாம் தீர்ந்து போச்சு. மாமியார் வந்தாங்க, அவங்க எல்லாம் சாப்பிட்டு தீர்ந்து போச்சு. நான் 2 தோசை ஊற்றி சாப்பிட்டேன். சாப்பிட்டு என் அக்கா பொண்ணு வந்து சபரீஷ் என் பையனை வந்து தூங்க வைக்கிறா. கதை சொல்லி அவனை தூங்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் அவள் அந்த வேலைக்கு மிச்சம் 2 பேர் இருக்கிறதுனால பார்த்துருவாளுங்க. நான் வந்து மதியம் சமையல் பார்க்குறேன். மதியத்துக்கு வந்து காரக்குழம்பு, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு காரக்குழம்பு வச்சுட்டு சாதம் வடிச்சிட்டு காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நானும் எங்கள் அக்கா பொண்ணும் ஒரே ஒரு ஆடு வச்சுருக்கோம் நாங்கள். அந்த ஆடு பாருங்கள் எப்படி இழுத்துட்டு ஓடுது. 2 நாள் மழை பெய்யும். வீட்லேயே அதுக்கு வந்து தீனி போட்டு வீட்லேயே வச்சுருந்தோம். இப்போ தான் ஓட்டி கட்டணும். அதனால் அது ஒரு குஷியாக இருக்குது. மதியம் சமையல் முடிஞ்சிச்சு. சாதம், காரக்குழம்பு, வாழைக்காய் பொரியல். மதியம் லஞ்சு முடிஞ்சிச்சு. போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். வந்து இப்போ அடுத்தது வந்து படிக்கணும். டைம் வந்து ஒரு 11:30 ஆக போகுது. நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் படிக்கிறதுக்கு இடையில வந்து நாகப்பழம், இந்த சீசனுடைய ஃபஸ்ட்டு நாங்கள் இந்த நாகப்பழம் வந்து சாப்பிட்றோம். எனக்கு வந்து இந்த நாகப்பழம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டுக்கார் வந்து பறிச்சுட்டு வந்தார். மரத்துலேருந்து வேலைக்கு போயிட்டு வரும்போது மரத்துலேருந்து பறிச்சுட்டு வந்தார். எனக்கு பசங்களுக்கு ரொம்ப குஷி. இந்த பழத்தை பார்த்த உடனே அலசி உப்பு போட்டு குளிக்க வச்சு உடனே சாப்பிட்டோம். சாப்பிட்டு மறுபடியும் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். பையன் கொடுத்தாருனா ஒரு 1:30 போல் எழுந்துட்டான். எழுந்ததும் 3 பேரும் 4 பேரும் உட்காந்து சாப்பிட்டோம். நான் பசங்க எல்லாம். அவர் ஏதோ வேலைன்னு போயிட்டார். சாப்பிட்டு அப்படியே ஒரு சின்ன ரெஸ்ட்டை போட்டு 4:30 மணி ஆச்சு. துணியை துவைச்சி போட்டு பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டு மணி அப்படியே ஒரு 7 மணி ஆயிடுச்சு. 7 மணிக்கு ஆனதுக்கப்புறம் அவங்க அப்பா வச்சுட்டு சபரி வந்து ஒரு 1 ஹவர் பார்த்துட்டுன்னு சொன்னார். சரி, அவர் கூட்டிகிட்டு போயிருந்தார் எங்கேயோ வெளியே. சரி, நான் ஒரு 1 ஹவர் படிக்கலான்ட்டு எடுத்தேன். சோஷியல் எடுத்தேன். 10th ஐஎன்எம் தான் ஃபஸ்ட் லெசன் ரிவிஷன் பண்ணேன். ரிவிஷன் பண்ணிவிட்டு நைட்டு டிஃபனுக்கு வந்து காலையில் செஞ்ச அந்த காரக்குழம்பு மீதம் வந்துச்சு. அதை விட்டுட்டு தோசை மட்டும் ஊற்றிக்கிட்டோம். அவ்வளோதான். இதான் எங்களோட சிம்பிள் டின்னர் முடிஞ்சிச்சு. உடனே சபரிக்கு வந்து தூக்கம் வந்துச்சு. எப்பவுமே சபரியை நான் வந்து அவனோட கூட படுத்துருந்து அவனை தூங்க வச்சுட்டு அப்புறம் தான் எந்த வேலையாக இருந்தாலும் பார்க்க முடியும். வாமா படுமான்னு சொல்லி கூப்பிட்றான். அவன் கூட தூங்கும்போது சில நேரம் நானும் தூங்கிடுவேன். அதுதான் மைனஸு. முடிச்சிருந்தா பார்ப்போம், இல்லைன்னா அவனோடய நானும் தூங்கிடுவேன். ஸோ இன்றைக்கி விலாக இப்படியே பிடிச்சிக்கலாம். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.